நீங்க இந்த ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின்லாம் எங்க வரைக்கும் டெலிவரி பண்ணுவீங்க? டெலிவரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா வீடியோக்கான சைட் பை சைடு ஃப்ரிட்ஜ் இது பீரோ டைப்பில் இருக்கும். நியூ ரேட் பார்த்தீங்கன்னா 1 lakh வரும். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா நாங்களும் செக் பண்ணி ரெடி பண்ணி தான் வச்சிருக்கோம். நீங்களும் செக் பண்ணி பார்த்துட்டு கூலிங் வந்ததுனாலே கொண்டு இது வீடியோக்கான இது ஃப்ரண்ட்ல டிஸ்பிளேவும் வரும். இது வேல்பூல் டாப் லோடு. இது பார்த்தீங்கன்னா சாம்சங் டபுள் டோரு. இது நியூ ரேட் பார்த்தீங்கன்னா 90,000 வரும். நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சாம்சங் டிஜிட்டல் இன்வெர்டர் டைப். இது நம்மகிட்ட வாங்கிட்டு போகிற ஃப்ரிட்ஜ் அண்ட் வாஷிங் மிஷின் எதுவாக இருந்தாலுமே 6 மந்த்துக்குள்ள ஃபால்ட் வந்தால் எதுவாக இருந்தாலும் நம்ம ஸ்பேர் போயிருந்தாலும் ஃப்ரீயாக பண்ணி தருவோம். கேபினெட்டே பார்த்தீங்கன்னா நியூவாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா IFB Elite TX 5.5 kg. இது பார்த்தீங்கன்னா ட்ரம் செட் எல்லாம் பக்கா கண்டிஷனில் இருக்கும். நம்ம வந்து ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா பூந்தமல்லி கில்மா நகருக்கு தான் வந்திருக்கோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரீஃபர்பிஷ்டு ஃப்ரிட்ஜ் அண்ட் வாஷிங் மிஷின் எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா டாப் அண்ட் மாடல்ல இருந்து எல்லா ஃப்ரிட்ஜ் அண்ட் வாஷிங் மிஷின் எல்லாமே இருக்குது. எல்லா பிராண்ட்லையும் வச்சிருக்காங்க, நல்ல கண்டிஷனில் வச்சிருக்காங்க. நீங்கள் ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்க. உங்களோட ஷாப் நேம் Sai Home Appliances. இந்த ஷாப்போட நம்பர் நான் வந்து இங்கே கொடுத்துருப்பேன். மற்ற அட்ரஸ் டீடைல்ஸ்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன், பார்த்துக்கோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் மோகன். நம்ம ஷாப் நேம் வந்து பார்த்தீங்கன்னா Sai Home Appliances. நம்ம பார்த்தீங்கன்னா இங்கே வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ், ஏசி எல்லாம் நியூ கண்டிஷனில் ரீசேல் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம வந்து மெக்கானிக்கு, அதனால் நம்ம எல்லாமே தரோம், செக் பண்ணி தான் தருவோம். எதுவும் ஃபால்ட் எல்லாம் இருக்காது. மேஜராக ஒர்க் பண்ணி தான் தருவோம் எல்லாமே. வாங்க பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா வேல்பூல் மாஸ்டர் மைண்டு டபுள் டோர். இது உள்ளலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நியூவாகவே இருக்கும். இது சில் பாக்ஸ். இது கால் பாயிண்டெல்லாம் வச்சு குயிக்காக கூலிங் ஆகிடும். இது மேலே ஃப்ரீசரு, கீழே ஃப்ரிட்ஜ். இது சைடு அசசரிஸ் எல்லாமே இருக்கும். கண்டிஷன்லாம் பக்காவாக இருக்கும். 4 star ரேட்டிங். இது வந்து பார்த்தீங்கன்னா இது நியூவாக எடுத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா 21,000 வரும். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா வெறும் 6,000 தான். இது ரேட் பார்த்தீங்கன்னா 6,000 தான். ஆனால் நியூ ஃப்ரிட்ஜ் ஈக்குவலாக இது ஒர்க் பண்ணோம். இது எல்லாமே மேஜராக ஒர்க் பண்ணியிருக்கோம், நம்ம செட் பண்ணியிருக்கோம். இது வந்து சாம்சங் டபுள் டோரு இன்பில்ட் ஸ்டெபிலைசர். இது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் டோர். இது லிட்டர் பார்த்தீங்கன்னா 290 லிட்டர். இது மேலே ஃப்ரீசரு, கீழே ஃப்ரிட்ஜ். இது பார்த்தீங்கன்னா சைடு அசசரிஸ் எல்லாம் இருக்கும். 4 சைடு கூலிங் வரும். இது எந்த திங்ஸ் வச்சாலும் வந்து ஃப்ரண்ட்ல வச்சாலும் கூட எதுவும் கெட்டு போகாமல் இருக்கும். இது பக்கா செட் பண்ணி தான் வச்சிருக்கோம். பக்கா கண்டிஷனில் தான் இருக்கும். நியூவாக வாங்கினா எவ்வளோ இருக்குன்னு நீங்களே கேட்டு பாருங்க. நம்ம கொடுக்குற ரேட் பார்த்தீங்கன்னா 6,500. இதுவும் லிட்டர் பார்த்தீங்கன்னா 290 லிட்டர். இது நீங்கள் ரன் பண்ணி பார்த்து எடுத்துகிட்டு போகலாம். இன்பில்ட் டேப்லெஸ் ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா செம ஹைட் வராது. பிக் சைஸ் ஃப்ரிட்ஜ். இது சில்வர் நானோ ஹெல்த் சிஸ்டம் டெக்னாலஜி. இது அடுத்தது சாம்சங் டபுள் டோர். இது பார்த்தீங்கன்னா சைடு அசசரிஸ் எல்லாமே இருக்கும். இது கூல் பேக். இது 8 hours கூலிங் அப்படியே இருக்கும், கரண்ட் ஆஃப் பண்ணாலும் கூட. இது ஐஸ் கியூப். இது கால் பாக்கெட் ட்ரே. இது டோர் எல்லாம் வந்துடும் எல்லாமே. பேனல் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 2 பாக்ஸ் வரும். இது ஃப்ரீ டைப் பாக்ஸ் ஒன்று, எக்ஸ்ட்ரா பாக்ஸ் ஒன்று. இது சைடு அசசரிஸ் எல்லாமே இருக்கும். இதுவும் பக்கா கண்டிஷனில் இருக்கு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 6,000. இது பார்த்தீங்கன்னா LG இன்வெர்டர் கம்பெனிலே பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸருக்கு 10 year வாரண்டி இருக்கு. 4 star ரேட்டிங். இது டபுள் டோர் LG. இதுவும் பாருங்க கூல் பேக் வரும், லாங் சைஸாக இருக்கும், கால் பாக்கெட் ட்ரே வரும். இது பார்த்தீங்கன்னா சைடு அசசரிஸ் எல்லாமே இருக்கும். டிஜிட்டல் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா சைட்லேயும் 1 side கூலிங் வரும். இது கொஞ்சம் ஓவர் ஃப்ளோ வரும். இது அதனால் எந்த திங்ஸ் வச்சாலுமே சைடில் கெட்டு போகாமல் இருக்கும். சிஸ்டம்லாம் இங்கே வந்து நீங்கள் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். மேலே ஒரு டைமர் வரும், கீழே உங்களுக்கு சிஸ்டம் வரும். இதோட நியூ ரேட் பார்த்தீங்கன்னா 25,000 வரும். நம்மகிட்ட வேறு 7,500 ஒன்லி. இது பார்த்தீங்கன்னா சாம்சங் டபுள் டோரு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஸ்டெபிலைசர் ஃப்ரீ ஆப்ரேஷன். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃப்ரீசர். இதுவும் பார்த்தீங்கன்னா கூல் பேக் வரும். இதுவும் வந்து கரண்ட் ஆஃப் பண்ணாலும் கூட 8 hours கூலிங் அப்படியே இருக்கும் உங்களுக்கு. கீழே ஃப்ரிட்ஜ். இது பார்த்தீங்கன்னா சைடு அசசரிஸ் எல்லாமே இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா 2 ட்ரே இருக்கும், கீழே வெஜிடபிள் பாக்ஸ் இருக்கும். சைட்லேயே கூலிங் வரும். இது நியூ ரேட் பார்த்தீங்கன்னா 90,000 வரும். நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 6,500 ஒன்லி. நம்ம கிட்ட எடுக்கிற எல்லா ஃப்ரிட்ஜ் அண்ட் வாஷிங் மிஷினுக்குமே 6 month வாரண்டி தரும் நம்ம. இது பார்த்தீங்கன்னா வேல்பூல் மாஸ்டர் மைண்டு டபுள் டோரு. பார்த்தீங்கன்னா இது உள்ள பார்த்தீங்கன்னா நியூவாகவே இருக்கும். இது வந்து ஃப்ரீசரு, கீழே ஃப்ரிட்ஜ். இதுவும் பார்த்தீங்கன்னா பெரிய ஃப்ரிட்ஜ். இது பார்த்தீங்கன்னா இது வெஜிடபிள் பாக்ஸ் வந்துடும். இது ட்ரே. இது ட்ரே பார்த்தீங்கன்னா 3 ட்ரே வரும். இது வெஜிடபிள் பாக்ஸ் வந்துடும். உள்ள பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நியூவாகவே இருக்கும். இது பக்கா கண்டிஷனாக இருக்குது, எந்த ஃபால்ட் இல்லை. உங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா 4 days 5 days செக் பண்ணி தான் நம்ம டெலிவரியே பண்ணுவோம். நியூ ரேட் பார்த்தீங்கன்னா 21,000 வரும். நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 6,500. இதுக்கு 6 மாதம் வாரண்டி தரும் நம்ம. இது சாம்சங் டபுள் டோரு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஸ்டெபிலைசர் ஃப்ரீ ஆப்ரேஷன். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃப்ரீசர். இது கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ். இது அசசரிஸ் எல்லாமே இருக்கும். ஏதாவது 1 2 இல்லைனாலும் நம்ம போட்டு கொடுத்துருவோம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது டபுள் சைடு கூலிங் வரும். இது உங்களுக்கு எந்த திங்ஸ் வச்சாலுமே கெட்டு போகாமல் இருக்கும். இது இதோட நியூ ரேட் பார்த்தீங்கன்னா 18,000 வரும். நம்ம கிட்ட ஒரு 6,000 ஒன்லி. இதுக்கும் 6 month வாரண்டி தரும் நம்ம. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இதில் பிக் சைஸ் ஃப்ரிட்ஜ். இது பார்த்தீங்கன்னா ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 5 வரும். இது சாம்சங் டபுள் டோரு. இதுவும் ஸ்டெபிலைசர் ஃப்ரீ ஆப்ரேஷன். இது வந்து பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ். இதுக்கும் வந்து ஃப்ரீசர். இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கூல் பேக் வந்துடும். கீழே பாருங்க பிக்காக இருக்கும். இது டபுள் சைடு வந்து கூலிங் வரும். இது 3 ட்ரே வரும், வெஜிடபிள் பாக்ஸ் வந்துடும். உங்களுக்கு சைடு அசசரிஸ் எல்லாமே இருக்கும். நம்ம டெலிவரி பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நீட்டாக க்ளீன் பண்ணியே கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரேட் பார்த்தீங்கன்னா நியூ ரேட் 25,000 வரும். நம்ம கிட்ட வெறும் 7,000 ஒன்லி. இதுக்கும் நம்ம 6 month வாரண்டி தரோம். நாங்களும் செக் பண்ணி ரெடி பண்ணி தான் வச்சிருக்கோம். நீங்களும் செக் பண்ணி பார்த்துட்டு கூலிங் வந்ததுனாலே கொண்டு டெலிவரி பண்ணிக்கலாம். நீங்களும் இது வீடியோக்கான டபுள் டோரு. இது பார்த்தீங்கன்னா 2016 மாடலு, 3 star ரேட்டிங். இது ஃப்ரண்ட்ல டிஸ்பிளேவும் வரும். இது ஃப்ரண்ட்லேயே ஆப்ரேட் பண்ணிக்கலாம் நம்ம எதுவாக இருந்தாலும். இது பார்த்தீங்கன்னா ஃப்ரீசரு, சைடு அசசரிஸ் எல்லாம் இருக்கும், எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருப்போம். இது ஃப்ரிட்ஜ். இது பார்த்தீங்கன்னா நல்லா பிக் சைஸாக இருக்கும். ஹைட் கம்மியாக இருக்கும், ஆனால் அகலம் அதிகமாக இருக்கும். இது 2 ட்ரே வரும். வெஜிடபிள் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும், லாங்காக
உங்களுக்கே தெரியும் பார்க்குறப்ப இது நல்லா நீட்னஸாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இது சைடில் பார்த்தீங்கன்னா கூலிங் எல்லாம் 4 சைடு வரும். இதோட நியூ ரேட் பார்த்தீங்கன்னா 28,000 வரும். நம்ம கிட்ட வெறும் 7,500 ஒன்லி. இதுக்கு 6 மந்த் வாரண்டி தரணும். இது வந்து LG சிங்கிள் டோர் 5 ஸ்டார் ரேட்டிங். இது எல்லாமே இருக்கும். இது வந்து ஃப்ரீசர் காயில் மாற்றிருக்கோம், கேஸ் ஸ்டார்டிங் பண்ணியிருக்கோம். இது பக்கா கண்டிஷனில் இருக்குது. இதுக்கும் பார்த்தீங்கன்னா 6 மந்த் வாரண்டி தரணும். நம்ம இதோட நியூ ரேட் பார்த்தீங்கன்னா 12,000 வரும். நம்ம கிட்ட வெறும் 5,000 ஒன்லி. இது நம்ம கிட்ட இருக்கிற ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின் எது எடுத்தாலுமே நம்ம சேனல் பார்த்து வரவங்களுக்கு 500 லெஸ் பண்ணி தரலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா வேல்பூல் டபுள் டோர். இது மாஸ்டர் மைண்ட் மாடல். மேலே வந்து ஃப்ரீசரு, கீழே ஃப்ரிட்ஜ். இது அசசரிஸ் எல்லாமே இருக்கும். எதுனா இல்லைனாலும் நம்ம போட்டு கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேலே ஒரு ட்ரே வரும், அது போட்டு அந்த ஃபுல் பேட்லாம் வச்சு கொடுத்துருவோம். இது நம்ம கொடுக்குற ரேட் பார்த்தீங்கன்னா 5,500 ஒன்லி. இது புதுசாக வாங்கணும்னா எவ்வளோ இருக்கும்? நீங்கள் 5,500க்கு தரீங்களா? 5,500. சரி, இது இன்னும் எத்தனை வருஷத்துக்கு யூஸ் பண்ணலாம்? இது வந்து பார்த்தீங்கன்னா 7-9 இயர்ஸ் லைஃப் வரும். இது ஃபால்ட் எது வர நம்ம மேஜராக ரெடி பண்ணி தான் தரணும். இது LG டபுள் டோர். இது 4 ஸ்டார் ரேட்டிங். இது பார்த்தீங்கன்னா மேலே ஃப்ரீசர், இது கீழே ஃப்ரிட்ஜ். இது கூல் பேட் எல்லாம் வந்துடும், பால் பாக்கெட் ட்ரே எல்லாம் வந்துடும், சாக்லேட் ட்ரே எல்லாம். இது பார்த்தீங்கன்னா உள்ள ட்ரே எல்லாம் இருக்கும். அது போக பெரிய சில் பாக்ஸ் வரும். இது சைடு அசசரிஸ் எல்லாம் வரும். இது சைடில் கூலிங் வரும். இது நம்மளே வந்து மெக்கானிக்கு நம்ம வாங்கி எல்லாம் சேல் பண்ணல, நம்ம ஒர்க்கிங்கில் இருக்கிறது கொண்டு வந்து நம்ம ரெடி பண்ணி தரோம். இது நியூ ரேட் பார்த்தீங்கன்னா 16,000 வரும். இது நம்ம கூட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு 5,000 ஒன்லி. இதுக்கு 6 மந்த் வாரண்டி தரணும். நம்ம இது வந்து கோத்ரேஜ் பென்டகோல் மாடல். இது பார்த்தீங்கன்னா சைடு அசசரிஸ் எல்லாமே இருக்கும். ஃப்ரீசர் காயில் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும். கூல் பேக் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ சில் பாக்ஸும் வந்துடும் உங்களுக்கு. இதோட நியூ ரேட் பார்த்தீங்கன்னா 11,000 வரும். நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா 3,999 தரோம். இது நம்ம சேனல் பார்த்துட்டு வரவங்களுக்காக நம்ம இதை 3,999 தரோம். நம்ம இது சாம்சங் சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ். இது பார்த்தீங்கன்னா சைடு அசசரிஸ் எல்லாம் வந்துடும். விஜுவல் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபைபர். இது உடையாது, எவ்வளோ திங்ஸ் வச்சாலும் உடையாது. ஃபைபர் ஃப்ரீசர் பாக்ஸ். இது கிளாஸ் டோர் வரும். இதோட நியூ ரேட் பார்த்தீங்கன்னா 11,000 வரும். நம்ம கூட ரேட் பார்த்தீங்கன்னா 4,500. நம்ம சேனல் பார்த்து வரவங்களுக்கு 3,999 தரலாம். இது சாம்சங் சிங்கிள் டோர். இதுவும் பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும். நம்ம இது வந்து கம்ப்ரஸர் எல்லாம் மாற்றி சேஞ்ச் பண்ணி வச்சிருக்கோம். மேஜராக ஒர்க் பண்ணியிருக்கு. கண்டிஷன்லாம் பக்காவாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இன்னும் 7-8 இயர்ஸ் லைஃப் வரும். இது எந்த ஃபால்ட்டும் இருக்காது. நீங்கள் வந்து செக் பண்ணியே கொண்டு போகலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா 4,500 தான். நம்ம சேனல் பார்த்து வரவங்களுக்கு 3,999 தரலாம். இது பார்த்தீங்கன்னா வீடியோக்கான சைட் பை சைடு ஃப்ரிட்ஜ். இது பீரோ டைப்பில் இருக்கும். நல்ல பிக் சைஸ் ஃப்ரிட்ஜ். இது 600 லிட்டர். இது பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக இருக்கும், பக்கா கண்டிஷனில் இருக்குது. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீசரு, இந்த சைடு ஃப்ரிட்ஜ். இது வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ் கியூப் எல்லாம் பெருசாக வரும். பிக் சைஸாக இருக்கும், நல்லா நீட்டாக இருக்கும். இது ஃப்ரிட்ஜ் சைடு பார்த்தீங்கன்னா 2 பாக்ஸ் வரும். பெருசு வெஜிடபிள் பாக்ஸ். இது பெருசு. ஃப்ரீசர் சைடு பார்த்தீங்கன்னா பாக்ஸ் வரும். இது 2 பாக்ஸ் வரும், மேலே ஒன்று. இதெல்லாம் வாட்டர் கேன் ஷெல்ஃபிங் எல்லாம் இருக்கும். எல்லாமே பிக்காக இருக்கும், ஹெவியாக இருக்கும். இது பக்கா கண்டிஷனில் இருக்குது. எதுவும் ஃபால்ட் எல்லாம் வராது. நியூ ரேட் பார்த்தீங்கன்னா 1 lakh வரும். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா 19,500 ஒன்லி. இது நம்ம சேனல் பார்த்து வரவங்க 500 லெஸ் பண்ணி தரலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா 6 மந்த் வாரண்டி தரணும். நம்ம பார்த்தீங்கன்னா 9 இயர்ஸ் 10 இயர்ஸ் லைஃப் வரும். நம்ம கிட்ட வாங்கிட்டு போகிற ஃப்ரிட்ஜ் அண்ட் வாஷிங் மிஷின் எதுவாக இருந்தாலுமே 6 மந்த்துக்குள்ளே ஃபால்ட் வந்தால் எதுவாக இருந்தாலும் நான் ஃப்ரீயாக பண்ணி தருவேன். வாரண்டி 6 மந்த் வாரண்டி தரேன். ஃபால்ட் எதுனா வந்தால் எந்த ஸ்பேர் போயிருந்தாலும் ஃப்ரீயாக பண்ணி தருவேன். இது பார்த்தீங்கன்னா LG செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின். இது இந்த சைடு பார்த்தீங்கன்னா வாஷ், இந்த சைடு பார்த்தீங்கன்னா பின்னு. இது டைமர் எல்லாம் வந்துடும். இதை ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இது ஃபால்ட் எல்லாம் இல்லை. 6.2 kg. இது பார்த்தீங்கன்னா நியூ கண்டிஷனாக இருக்குது. இதுக்கு நம்ம 6 மந்த் வாரண்டி தரோம். 6 மந்த்துக்குள்ளே எது ஃபால்ட் இருந்தால் நம்ம ஃப்ரீயாக பண்ணி தருவோம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நியூ ரேட் பார்த்தீங்கன்னா 8,500 வரும். நம்ம கிட்ட வந்து ஒரு 4,500 ஒன்லி. இது நம்ம சேனல் பார்த்து வரவங்களுக்கு 500 லெஸ் பண்ணி தரலாம். இது பார்த்தீங்கன்னா வேல்பூல் 6.8 kg. இது செமி ஆட்டோமேட்டிக். இது பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வாஷ் மோட்டர் வந்துடும், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்பின் மோட்டர் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா நியூ கண்டிஷனில் இருக்குது. இதுக்கு நம்ம 6 மந்த் வாரண்டி தரோம். 6 மந்த்துக்குள்ளே எது ஃபால்ட் இருந்தால் ஃப்ரீயாக பண்ணி தரலாம், ஒன்றும் ஃபால்ட் இல்லை. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இது 9,000 வரும். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா 4,500 ஒன்லி. இது வந்து ஹையர் டாப் லோடு வாஷிங் மிஷின். இது ஃபுல்லி ஆட்டோமேட்டிக். எல்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும், ரெடி பண்ணியிருக்கோம். ட்ரம் செட் எல்லாம் சேஞ்ச் பண்ணியிருக்கோம். இது சில்வர் ட்ரம் கீராஸ்மலோட சேஞ்ச் பண்ணியிருக்கோம். இது நியூவாக இருக்கு பாருங்க. இது பார்த்தீங்கன்னா இன்னும் 10 இயர்ஸ் லைஃப் வரும். இதுக்கு நம்ம 6 மந்த் வாரண்டி தரோம். புது ரேட் பார்த்தீங்கன்னா 15,000 வரும். நம்மகிட்ட வெறும் 7,000 ஒன்லி. இது வேல்பூல் டாப் லோடு. இது பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சிருக்கோம். எதுவும் ஃபால்ட் எதுவும் இல்லை, பக்காவாக இருக்கும். நம்ம ரெடி பண்ணி 3 நாள் 4 நாள் ரன் பண்ணி தான் வச்சிருக்கோம். நீங்கள் வந்து ரன் பண்ணி செக் பண்ணி பார்த்தே கொண்டு போகலாம். இது வந்து 6.2 kg மாடல். இது 1-3 சொல்லுவாங்க நெக்ஸ்ட் டென்ட்டு. இது நியூ ரேட் பார்த்தீங்கன்னா 15,000 இதுவும் வரும். நம்மகிட்ட வந்து இது 7,000. இது வந்து சாம்சங் 7.5 kg. இது டாப் லோட் வாஷிங் மிஷின், சில்வர் ட்ரம். இது ஃபுல் டாப் இண்ட் மாடல். இது பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷன் இருக்குது. இதுக்கு 6 மந்த் வாரண்டி தருவோம். 7.5 kg. இது நியூ ரேட் பார்த்தீங்கன்னா 20க்கு மேலே வரும். இது நம்மகிட்ட 7,500 ஒன்லி. இது LG டாப் லோட் வாஷிங் மிஷின். இது பார்த்தீங்கன்னா சில்வர் ட்ரம். இது பக்கா கண்டிஷன் இருக்குது. நம்ம இது நியூ ரேட் பார்த்தீங்கன்னா 16,000 வரும். நம்மகிட்ட 7,000 ஒன்லி. இது பழசுன்னு நினைக்காதீங்க, எதுவுமே வந்து பழசுன்னு நினைக்காதீங்க. நான் வந்து மெக்கானிக்கு எல்லாமே ரீபப்ளிஷ் பண்ணி வச்சிருக்கேன். நம்மகிட்ட எடுத்துன்னு போகிற ப்ராடக்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னும் 7 இயர்ஸ் லைஃப் வர மாதிரி தான் தருவோம். நம்ம இது பார்த்தீங்கன்னா வேல்பூல் ஒயிட் மேஜிக். இது பார்த்தீங்கன்னா ஃபைபர் ட்ரம். இது பாருங்க நீட்டாக இருக்கும், பெரிய ட்ரம். இது பெரிய சைஸ் மிஷின். வந்து இது வந்து 7.5 kg. இது இதோட நியூ ரேட் பார்த்தீங்கன்னா 20க்கு மேலே வரும். நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 7,000 ஒன்லி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் LG டைரக்ட் டிரைவ். ட்ரம் பார்த்தீங்கன்னா நியூவாக இருக்கும் பாருங்க. இதுவும் பக்கா கண்டிஷனாக இருக்கு. இது வந்து 10 இயர் மோட்டர் வாரண்டி, கம்பெனி வாரண்டி இருக்கு. டைரக்ட் டிரைவ் மோட்டர், பெல்ட் மோட்டர் தனியாக வராது. காயிலே ரன் ஆகும். இது நியூ ரேட் பார்த்தீங்கன்னா
2000 வரும். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா வெறும் 8500 ஒன்லி. இதுவும் சேம் மாடல் LG டைரக்ட் டிரைவ் 5.5 kg. இதுவும் பாருங்க ட்ரம் எல்லாம் நல்லா நீட்டா இருக்கும். இது ஃபால்ட் எல்லாம் இருக்காது. நம்ம எல்லாம் ரெடி பண்ணி தான் வச்சிருக்கோம். இதுவும் சேம் ரேட். இது IFB இல்லைனா DX மாடல். இதுவும் பார்த்தீங்கன்னா உள்ளெல்லாம் நல்லா நீட்னஸாக இருக்கும். இது ஃபால்ட் இருக்காது. நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இது வந்து மோட்டர் மாற்றிருக்கோம். இதுக்கு 6 month வாரண்டி தரோம் நம்ம. இது புது ரேட் பார்த்தீங்கன்னா 31,000 வரும். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா வெறும் 8500. இது இன்னும் 10 years லைஃப் வரும். இது டிஜிட்டல் PCB வராது. டைமர் மாடல். இது அனலாக் டைப். இது ஃபால்ட்டே வராது. இது பார்த்தீங்கன்னா IFB 7 kg. இது 1000 RPM. இது பார்த்தீங்கன்னா ட்ரம் செட்லாம் சேஞ்ச் பண்ணியிருக்கோம். இது ஃபால்ட் வராது. பக்கா கண்டிஷனில் இருக்கு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 35,000. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா 9,500 ஒன்லி. கேபினெட்டே பார்த்தீங்கன்னா நியூவாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா IFB DX 5.5 kg. இது பார்த்தீங்கன்னா ட்ரம் செட் எல்லாம் பக்கா கண்டிஷனில் இருக்கும். நம்ம வந்து ஆசிட் வாஷ் எல்லாம் பண்ணி பக்காவை ரெடி பண்ணி தான் வச்சிருப்போம். இது ஃபால்ட் எல்லாம் வராது. 6 month வாரண்டி இதுக்கும் நம்ம தரோம். இதோட நியூ ரேட் பார்த்தீங்கன்னா 30,000 வரும். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா 8,500 இருக்கும். இது வந்து சாம்சங் டிஜிட்டல் இன்வெர்டர் டைப். இது பார்த்தீங்கன்னா மோட்டருக்கு வந்து 10 year வாரண்டி கம்பெனி வாரண்டியாக இருக்குது. 6.5 kg வெயிட். இது பார்த்தீங்கன்னா ட்ரம் செட்லாம் பாருங்க நியூவாக இருக்கும். நாய்ஸே இருக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்வெர்டர் மோட்டர். இது வந்து நியூ ரேட் பார்த்தீங்கன்னா இதோட ரேட் வந்து 36,000 வரும். இது நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா 9,000 ஒன்லி. இது 10 year பார்த்தீங்கன்னா கம்பெனி வாரண்டியே இருக்குது மோட்டருக்கு. இது பார்த்தீங்கன்னா LG க்ரோம் மாடல். இது 5.5 kg. இதுவும் பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷனாக இருக்குது. நம்ம டெலிவரி பண்ணுறப்போ இன்னும் கொஞ்சம் நீட்னஸாக தந்துடலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதோட நியூ ரேட் பார்த்தீங்கன்னா 31,000 வரும். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா 8,500 ஒன்லி. இது பார்த்தீங்கன்னா சாம்சங் டிஜிட்டல் இன்வெர்டர் 6 kg. இதுவும் பாருங்க ஃபுல்லாக ட்ரம் எல்லாம் சேஞ்ச் பண்ணியிருக்கோம். நியூவாக இருக்குது பாருங்க. இதுவும் பக்கா கண்டிஷனாக இருக்குது. இதோட நியூ ரேட் பார்த்தீங்கன்னா 33,000 வரும். நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 9,000 ஒன்லி. இதுவும் இன்னும் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் அண்ட் வாஷிங் மிஷின் எல்லாம் குடோனில் இருக்குது. இங்கே வர வேண்டியது இன்னும் நிறைய இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பாருங்க. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ பார்த்து எடுத்துக்கலாம். செக் பண்ணி எடுத்துக்கலாம். ரன் பண்ணி நீங்கள் இந்த ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின்லாம் எங்கே வரைக்கும் டெலிவரி பண்ணுவீங்க? டெலிவரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணலாம். டெலிவரி சார்ஜ் மட்டும் அந்த கஸ்டமர் பே பண்ணுறதுக்குள்ள இருக்கும். நம்ம டிரான்ஸ்போர்ட்டில் போட்டு விட்டுருவோம். வாரண்டி எல்லாம் எப்படி? வாரண்டி பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கிற எந்த ப்ராடக்டாக இருந்தாலும் 6 month வாரண்டி தரும். கம்ப்ளீட் வாரண்டி. ஆஃப்டர் 6 month பார்த்தீங்கன்னா சர்வீஸ் வாரண்டி பண்ணுவோம். சர்வீஸ் சார்ஜ் வாங்க மாட்டோம். நம்ம ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறீங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நீங்கள் வாஷிங் மிஷின் ஃப்ரிட்ஜ் ப்ரைஸோட தெரிஞ்சுக்கிட்டீங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இந்த ஷாப்புக்கு நேராகவும் வரலாம். இல்லை அந்த கொடுத்துருக்கிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டிங்கன்னா அவங்க எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுவாங்க. பார்த்துருப்பீங்க இந்த ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாதி விலைக்கும் கீழே தான் கொடுக்குறாங்க. நல்ல ஒரு 7-8 இயர்ஸ்க்கு உழைக்கும்னு சொல்கிறாங்க. வேணுன்றவங்க வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இது போல் நல்ல கண்டென்ட்லாம் நான் உங்களுக்கு கொடுப்பேன். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.